வருதா? வருதுமா? ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய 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 சைத்தன்ய நித்யானந்தா. சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய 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 சந்திர ஜெய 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 கௌர பக்த கௌர விருந்தா. பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய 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 ஸ்ரீ ஸ்ரீ சைத்தன்ய சைத்தன்ய ஜெய ஸ்ரீ நித்யானந்தா. நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர கௌர பக்த விருந்தா. ஜெய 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 சந்திர ஜெய ஜெய சந்திர ஜெய கௌர பக்த கௌர விருந்தா. பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதா? சபார சரணே தெரியுதுமா? பாத துயி பாய் சபே வாலே தானியா துமி பாயி லே கோஷானி. கபாரே சரண தரி படரி துயி பாயி சபே பாலே தன்ன துயி பாயில கோசாயி. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் உபதேசத்தின்படி இரு சகோதரர்களான ரூபரும் சனாதரும் உடனடியாக அங்கிருந்த வைஷ்ணவர்களின் தாமரை திருவடிகளை தொட்டனர். வைஷ்ணவர்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியுற்று மகாபிரபுவின் கருணையை பெற்றதற்காக இரு சகோதரர்களையும் பாராட்டினர். பொருளுரை: இந்த நடத்தை உண்மையான வைஷ்ணவர்களை சுட்டிக்காட்டுகிறது. ரூபரும் சனாதரும் மகாபிரபுவின் கருணையை பெறும் அளவிற்கு அதிர்ஷ்டசாலிகளாக இருந்தனர் என்பதை பார்த்தபோது அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியுற்று இரு சகோதரர்களையும் பாராட்டினர். வைஷ்ணவரின் உடையிலுள்ள பொறாமையுள்ள நபர் பகவானின் கருணையை பெறுவதில் மற்றொரு வைஷ்ணவரின் வெற்றியை காணும் போது சிறிதும் மகிழ்ச்சி அடைவதே இல்லை. துரதிர்ஷ்டவசமாக கலியுகத்தில் வைஷ்ணவர்களின் உடையில் பௌதிக பற்றுடையவர்கள் பலர் உள்ளனர். ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் அவர்களை கலியின் சீடர்களாக வர்ணித்து களி சேலா என்று கூறுகிறார். உண்மையான வைஷ்ணவர்களுக்கு மத்தியில் மற்றொரு தரப்பட்ட வைஷ்ணவர்களும் உள்ளனர். இந்த போலி வைஷ்ணவர்கள் கூட தங்களது மூக்கில் திலகம் இட்டுக் கொண்டு கழுத்தில் கண்டி மாலை அணிந்து கொண்டு இருப்பர் என்று அவர் குறிப்பிடுகிறார். அத்தகு போலி வைஷ்ணவன் பணத்துடனும் பெண்ணுடனும் சங்கம் கொள்கிறான். வெற்றியடையும் வைஷ்ணவர்களின் மீது பொறாமை கொள்கிறான். வைஷ்ணவனாக அறியப்படும் போதிலும் அவனது ஒரே தொழில் வைஷ்ணவ உடையில் பணம் சம்பாதிப்பது மட்டுமே. எனவே அந்த போலி வைஷ்ணவனே அல்லன் என்றும் கலியுகத்தின் சீடன் என்றும் பக்தி வினோத தாகூர் கூறுகிறார். கலியுகத்தின் சீடனால் ஏதோ ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி ஆச்சாரியராகி விட இயலாது. வைஷ்ணவ ஆச்சாரியரை தேர்ந்தெடுப்பதில் பௌதீக ஓட்டுக்கள் செல்லுபடியாகாது. ஒரு வைஷ்ணவ ஆச்சாரியர் சுய பிரகாசமுடையவர். எந்த ஒரு நீதிமன்றத்தின் தீர்ப்பும் அங்கு அவசியமில்லை. ஒரு பொய்யான ஆச்சாரியர் நீதிமன்ற தீர்ப்புகளின் மூலமாக ஒரு வைஷ்ணவரை ஓரம் கட்ட முயலலாம். ஆனால் அவன் கலியுகத்தின் சீடனை தவிர வேறல்ல என்று பக்தி வினோத தாகூர் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? நம்ம இனிஷியேஷன்ன்றது என்ன? ஒரு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ். எதுக்கு அப்படின்னா சம்ஸ்காரம் சொல்றோம் இல்லையா? ஒவ்வொரு சம்ஸ்காரமே வந்து பியூரிஃபிகேஷன் தான். 16 சம்ஸ்காரம் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு அது தெரியாது. பட் எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் இருக்கும். எக்ஸாம்பிள், குழந்தை பிறந்தா மொட்டை ஏன் அடிக்கிறோம்? பிறந்த இப்போ சயின்டிபிக்கா சொல்றாங்க. ஏன்னா அது வயிற்றுல இருக்கச்சே அந்த முடியில வந்து நிறைய டாக்ஸிக் பாய்சன்ஸ், ரைட், டாக்ஸிக் கெப்பாசிட்டி இருக்கிறதால அந்த முடியை நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ஏன்னா அதுக்கு வந்து பேசிக்கலி ரொம்ப நாள் அப்படியே இருந்து கெமிக்கல் உடம்புலயும் நிறைய கெமிக்கல் எல்லாம் இருக்கும் இல்லையா, முடியே வச்சிருக்கிற உடம்பா இருந்தா. அதனால வந்து மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ அது ஒரு சம்ஸ்காரம். அதே மாதிரி சீமந்தம்ன்றது என்ன? சீமந்தம்ன்றது வந்து அந்த குழந்தை நல்லா இருக்கணும் அண்ட் அந்த ஒரு ஹெல்தி குழந்தை வாழணும்னு சொல்லி பண்ற ஒரு சம்ஸ்காரம், ரைட், ஆண்டவன் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்றது. ஸோ அது ஒரு சம்ஸ்காரம். அந்த மாதிரி ஒன்னொன்னும் வந்து நம்ம அதே மாதிரி அண்ணன் வெளியில காட்டுறதுக்கும் ஒரு சம்ஸ்காரம். ஃபர்ஸ்ட் குழந்தைய அப்புறமா நான் சொல்றது வெளியில கூட்டிட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் குழந்தைய வீட்டை விட்டு வெளில கூட்டிட்டு போயிடுச்சு அந்த குழந்தைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இதுதான் சூரியன், இதுதான் சந்திரன், நம்ம சொல்றதுதான். பட் அது எல்லாமே வந்து ஒரு பியூரிபிகேஷன். அதேதான் வந்து நம்ம இனிஷியேஷன். அன்னப்பிரசனமும் அதேதான். ஸோ எழுதுறச்சே ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஏபிசிடி சொல்லியிருக்காங்க. முன்ன வந்து கிருஷ்ணா அப்படின்னு எழுத வைப்பாங்க குழந்தைய. ஸோ எடுத்த உடனே அந்த குழந்தை வந்து ப்ரொடெக்ஷன் ஆஃப் த காட் அண்ட் அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியும் கனெக்ட் பண்றது. ஸோ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ரூபா அண்ட் சனாதனா என்ன ஆகுனா, இமீடியட்டா அவங்க வந்து சைத்தன்யா காலை அவர் சொன்ன அப்புறம் தொட்ட உடனே அவங்க 2 பேருமே வந்து இனிஷியேட் ஆயிட்டாங்க அப்படின்னு. இதை வந்து மத்த வைஷ்ணவர்கள் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ஆனா இப்ப கலியுகத்துல வந்து நிறைய வைஷ்ணவைஸ், இது கலியுகம்ன்றதால நம்மளே நோட்டீஸ் பண்ணிருப்போம். நம்ம எல்லா இதுலயுமே ஸ்பெசிபிக் ரிலீஜன் சொல்ல முடியாது, இல்ல ஸ்பெசிபிக் லாங்குவேஜும் சொல்ல முடியாது. சிலர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நம்ம முன்னேற்றத்துல. ஆனா சிலர் வந்து ரொம்ப பொறாமையும் படுவாங்க. இப்ப வந்து நிறைய பேர் நினைப்போம், என்னடா ஸ்பிரிச்சுவாலிட்டியில போய் எப்படி இந்த மாதிரி காம்படிஷன் இருக்கும்னு. ஏன்னா அன்பார்ச்சுனேட்லி இது கலியுகம். என் பொண்ணு கூட அடிக்கடி கேட்பான், இங்க கூட வா, இங்க ஏன் அப்படின்னு. ஏன்னா பாயிண்ட் என்னன்னா நம்ம இருக்கிறது கலியுகம், ரைட்? ஸோ பியூர் மாடிஃபைட் வெர்ஷனா இருந்தா கூட நம்மளோட மைண்ட் வந்து கரெக்டட். ஸோ எப்பவுமே நான் என்ன சொல்லனா, we are not human beings, right? We are spirit souls in human body. ஆனா நம்ம பிஹேவியர் எப்படி இருக்கு, நம்ம வந்து ஒரு கண்ட்ரு மாதிரி நம்ம பிஹேவ் பண்றோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து நிறைய பேர் வந்து வைஷ்ணவ அலங்காரத்துல இருக்காங்க. கந்தி மாலை கழுத்துல, தலையில திலக் போட்டுட்டு. ஆனா அவங்க வந்து பணம், பெண், இதெல்லாம் பொறாமை எல்லாமே பண்றாங்க. மத்த வைஷ்ணவர்கள் சக்சஸ் ஆனாங்க எந்த விதத்துலயும். ஸ்பிரிச்சுவலா சக்சஸ் ஆனாலும் அவங்களால தாங்க முடியாது, பர்சனலா சக்சஸ் ஆனாலும் அவங்களால தாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. ஷபாபாஷே அகமாயி சலன சமய பிரபுபாதே காஹே பிச்சு கரியா வினயா. ஹரே கிருஷ்ணா. Sababasanghamagi kalina samaya Prabhupada kaheki kiku karya vinaya. Translation. Mission of all the Vaishnavas present, the two brothers at the time of their immediate something at the lotus feet of the Lord. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. இந்த வரேன்பா. வைஷ்ணவா பெர்மிஷன் எடுத்துட்டு அந்த டைம் வந்து கிளம்புறச்சு அவங்க வந்து அவங்களும் கும்பிட்டு கிளம்புறாங்க அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. ఇహా అయితే చాలా ప్రభు ఇహ నాహి కాయా యాద్యాపి తోమారే భక్తి కారే గౌడ రాజా. హరే కృష్ణ. इह हैत्यशाला प्रभु इह नहीं काजा यद्यपि சௌமாரே பக்தி காரே கௌட ராஜா. அவர்கள் கூறினர், எம்பெருமானே, வங்காள மன்னரான நவாப் உசேன் ஷா தங்கள் மீது பெருமதிப்பு கொண்டுள்ள போதிலும் உங்களுக்கு இங்கு வேறு அலுவல் ஏதும் இல்லை. எனவே இங்கிருந்து அருள் கூர்ந்து புறப்படுவீராக. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவை பெங்கால் நவாப் ஹுசைன் சிங் இருக்காருல்ல, அவர் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல் யாரு அவர்கிட்ட. ஆனாலும் நீங்க ரிஸ்க் எடுக்காதீங்க, நீங்க கிளம்பிடுங்க அப்படின்றாங்க. ஏன்னா அவங்களால நம்பிக்கை அவங்களுக்கு இல்ல. அந்த மூமெண்ட் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி இருந்தாலும் மறுபடியும் அடுத்த க்ஷணம் அவங்க எப்படி மாறுவாங்கன்னு தெரியாதுன்னு. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம். तापी यवन जाति ना करी प्रतीति तीर्थयात्रायेता संगत बल पालन हिरिताय. हरे कृष्ण. हरे कृष्णा. तातापि यवन जाति नागरी प्रातिथि तीर्थ यात्राया एत संगात बला nahi riti. Translation. Although the king is respectful towards you, he still belongs to the Yavana class and should not be believed. We think that there is no need for such a great crowd to accompany you on your pilgrimage to Vrindavana. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. சோ அந்த ராஜா வந்து நம்பிக்கை இருந்தாலும், நம்பிக்கை இவர் மேல மரியாதை இருந்தாலும், அவர் என்ன ஆகுதுன்னா யவனா கிளாஸ், அதாவது வந்து அவங்கள நம்ப முடியாது. ஏன்னா இப்ப ஒரு ராஜா வந்து பிராமணரா இருந்தா நம்புவோம், சத்திரியாவா இருந்தா நம்புவோம், ஏன்னா வாக்கு தவற மாட்டாங்க. ஆனா இவரை வந்து நம்ப முடியாது மெலேச்சானால. அதனால வந்து நம்ப முடியாது. நீ வந்து ரொம்ப கும்பல் எல்லாம் கிளம்ப வேணாம், நீங்க கிளம்பி போயிடுங்க பிருந்தாவனுக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஹரே கிருஷ்ணா.
யாரா சாகே சாலையை லோக லக்ஷ கோடி பிருந்தாவன யாத்ராராயை நாஹி பரிபாதி. ஹரே கிருஷ்ணா. ಸಂಗೀತಲಯಿ ಲೋಕ ಲಕ್ಷ ಕೋಟಿ பிருந்தாவன ஜாத்ரா ஏனகே பரிபாட்டி. எம்பெருமானே, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் உங்களை பின்தொடரும் வண்ணம் நீங்கள் விருந்தாவனத்துக்கு செல்கிறீர்கள். இது புனித ஸ்தலத்திற்கு செல்வதற்கான உகந்த வழி என்று. பொருளுரை: சில நேரங்களில் வியாபார நோக்கத்திற்காக மக்களை பெரும் கூட்டமாக பல்வேறு புனித ஸ்தலங்களுக்கு அழைத்துச் சென்று அவர்களிடமிருந்து பணம் வசூலிக்கப்படுகிறது. இது மிகவும் லாபகரமான தொழிலாகும். ஆனால் ரூபகோ சுவாமியும் சனாதன கோஸ்வாமியும் சைத்தன்ய மகாபிரபுவின் முன்பாக இத்தகு கூட்டமான யாத்திரைகளை புறக்கணிக்கும் விதத்தில் தங்களது அபிப்பிராயத்தினை வெளிப்படுத்தினர். அதன்படி சைத்தன்ய மகாபிரபு பிருந்தாவனத்தை உண்மையாக தரிசித்த போது தமது பக்தர்களின் வேண்டுகோளின்படி ஒரே ஒரு சேவகனை மட்டும் ஏற்றுக்கொண்டு தனியாக தரிசித்தார். அவர் வியாபார நோக்கத்திற்காக மக்கள் கூட்டத்துடன் பிருந்தாவனத்தை ஒருபோதும் தரிசிக்கவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அவர் வந்து பணத்தோட மோட்டிவ் கோசம் அவர் எதுவும் பண்ணல. பட் பேசிக்கலி என்னன்னா, பிருந்தாவன் போறச்சே அவ்வளவு கும்பலா இருந்தாங்க இல்லையா, கும்பலோட வந்து போக கூடாது. யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொலிட்டிஷியன் சினி ஆக்ட்ரஸ் மாதிரி இருக்க மாட்டாங்க அவங்க, ரைட்? ஆனாலும் அவங்க வந்து என்னன்னா இந்த இப்போ வந்து கும்பலா கூட்டிட்டு போய் பணம் தான் அவங்களுக்கு தெரியும் கைடுன்ற மாதிரி பண்றாங்க. அந்த ரூப கோஸ்வாமி அண்ட் சனாதன கோஸ்வாமி வந்து சைத்தன்யா கிட்ட சொல்றாங்க அது வந்து அந்த கிரவுட் பிளேஸ்ல இருக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அவர் பிருந்தாவன் வந்த உடனே, அதனால அவங்க என்ன பண்றாருன்னா அவரு ஒரே ஒரு டிவோட்டியை கூட்டிட்டு கிளம்பி போறாரு பிருந்தாவனுக்குன்னு. அதுக்கு முன்னாடி அவர் பிருந்தாவன் வந்து போல கும்பலோட. ஆனா ஏன் இதை சொல்றாங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும், யார் சொன்னாலும் அறிவுரை எடுக்கிறாரு. கிருஷ்ணர் ஃபார்ம்ல இருக்கச்சலையும் சரி, சைத்தன்யா ஃபார்ம்ல இருக்கச்சையும் கேட்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நித்யானந்தா கூட போவாரு. அப்ப வந்து ஒரு சன்னியாசிதான் அவர், வந்து ஒரு பிராமணர் ஆக்சுவலி. அவர் வைக்கச்சே ஒரு ட்ரிங்க் கொடுப்பாரு. இது வந்து அந்த ட்ரிங்க் கூட என்னன்னா, இது வந்து பக்தி ட்ரிங்க்னு சொல்லி கொடுப்பாரு, மெய் மறக்க வைக்கணும். ஆனா அது குடிக்கவே கூடாது நித்யானந்தா பிரபு சொல்றச்சே சைத்தன்யா புரியவே புரியாது. பிரசாதம் தானே, அதுல என்ன இருக்குன்னா நாங்க எல்லாம் குடிக்க மாட்டோம்னா, இல்ல பிரசாதம்னா இல்ல நான் குடிப்பேனே அப்படின்னு. இல்ல அவரும் குடிக்க மாட்டாரா, என் தம்பி நான் சொல்றதா கேட்பாங்க அப்படின்னு. அந்த பேச்சும் கேட்கிறாரு. ஏன்னா சைத்தன்யாக்கு அந்த மூமெண்ட் அவருக்கு புரியாட்டாலும் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஆண்டவன் ரோலா இருந்தா கூட யாராவது சொல்றச்சே நம்ம வந்து கேட்கணும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. यद्यापि वस्तुतः प्रभुरा किंचु नहि भया तथापि लीला लोक चेष्टमया. हरे कृष्ण. यद्यपि वस्तुतः प्रभुरा किंचु नहि भया तथापि लौकिक लीला लोक चेष्टमया. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு முழுமுதற் கடவுளான சாட்சாத் ஸ்ரீ கிருஷ்ணரே என்பதால் அவரிடம் அச்சம் என்பது சிறிதளவும் இல்லை. இருப்பினும் முறையான நடத்தையினை ஆரம்ப நிலை பக்தர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக அவர் ஒரு மனிதரை போல் செயல்பட்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ என்ன சொல்றாருன்னா, இது வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து கிருஷ்ணர் தான், அதனால வந்து அவர் பயமே இல்லை, அதனால ஹியூமன் பீயிங் மாதிரி அவர் ஆக்ட் பண்றாரு. எதுக்கு அவர் அந்த மாதிரி பண்றாருன்னா நியோஃபைட்ஸ், இதுதான் நம்ம பார்த்துருக்கோம். அவஜானந்தி மாமூடா மானுஷம் தனும் ஆஸ்ரிதாக பரபாவம் அஜானந்தோ மமபூத மகேஸ்வரம் அப்படின்னா முட்டாள்கள் தான் நினைப்பாங்க அப்படின்னு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும், கிருஷ்ணர் விஷயத்துல இல்ல, சைத்தன்யா விஷயத்துல கூட. ஏத பலி சரண வந்தி கேல துவி ஜனா பிரபுர செய் கிராம ஹைதே சாலீதே ஹைல மனா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. முடிச்சிடுங்க, அடுத்தது நான் படிக்கிறேன். பிரபு ராசி கதமகைத்த கலித ஹைல மனா. Translation: spoken thus, the two brothers offered prayers to the lotus feet of the Lord and returned to his Lord Chaitanya Mahaprabhu. Then they decided to leave that village. Hare Krishna Mataji. அன்னைக்கு சொன்ன உடனே அவர் வந்து கிளம்பணும்னு டிசைட் பண்ணிட்டு அவரு கிளம்பிடுறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. அடுத்து இது நீங்க படிக்கலாம் பிரபு.
प्राते चाली आईला प्रभु खान नाईर नाटा शाला देहिला साकल ताहा कृष्ण चरित्र लीला. हरे कृष्ण. हरे कृष्णा. பிரதேசலியாயில பிரபு பிரேமா மாதாஜி பிரபு காணாயில படிக்கட்டும் அவர் 2-3 தடவை அவரை ஸ்டாப் பண்ணோம். தேங்க்யூ மாதாஜி. நானும் அது மாதிரிதான் மத்தாஜி 2 தடவை ஆரம்பிச்சேன் யாரும் இந்த படிச்சுட்டாங்க தடவை சரி பரவாயில்ல எனக்கோசரம் படிங்க விட்டு மாதாஜி, நீங்க படிங்க, பரவாயில்ல, அப்புறம் படிக்கிறேன். அப்புறம் படிச்சுக்கிறேன், நீங்க படிங்க மாதாஜி, படிங்க படிங்க. இல்ல பிரபு படிங்க நீங்க படிங்க பிரபு அப்புறம் படிங்க. நான் படிச்சு ஆமா, நீங்க- प्रेदित चाली अलीला प्रभु कांधीरा नाथ साला दिकीला सा खाला दाघा कृष्णा सरिता लीला. Translation by Srila Prabhupada ki jai. In the morning, the Lord left and went to a place known as Kanai Natasala, which there he saw many pastimes of Lord Krishna. Purport. In those days in Bengal, there was many places known as Kanan Natsala, where the pictures of the pastimes Lord Krishna were kept. People used to go there to see them. This is called Krishna Charita Leela in Bengal. There are still many places called Hari Sabha, which indicates the place where local people gather to chant the Hare Krishna Mahamantra and discuss the pastimes of Lord Krishna. The word Kanai means Lord Krishna and Natsala indicates a place where pastimes are demonstrated. So those places which at the present moment are called Hari Sabha may previously have been known as Kanan Natsala. Hare Krishna Mata. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. சோ காலையில என்னன்னா அவர் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா வந்து சொன்னோடனே கிளம்பிடுவாரு. அவர் எங்க போனாருன்னா கானை நட்டா ஷாலா அப்படின்னு ஒரு இடத்துல அங்க வந்து நிறைய பாஸ்ட் டைம்ஸ் கிருஷ்ணர் பார்த்தாரு. எங்கன்னா ஹரே கிருஷ்ணா பெங்கால்ல வந்து நிறைய பிளேசஸ் பார்த்தாரு. அங்க என்னன்னா அவரோட பிக்சர்ஸ் எல்லாம் ரொம்ப கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். அதனால அங்க பார்த்துட்டு அந்த இடம் வந்து என்னன்னா கிருஷ்ண சரித்த லீலா அப்படின்னு சொல்றாரு. டைரக்ட்லி இன்டராக்ஷன் வித் லார்ட். பெங்கால்ல வந்து தேர் ஆர் ஸ்டில் பிளேசஸ் ஹரிஷபா அப்படின்னு அங்க வந்து அந்த லோக்கல் பீப்புள் எல்லாம் சேர்ந்து ஹரே கிருஷ்ணா மாமந்திரா சொல்லுவாங்க. கானாய் அப்படின்னா கிருஷ்ணா கானா அப்படின்னு அவங்க சொல்றது ரொம்ப காமன். நட்டாஷாலா அப்படின்னா பாஸ்ட் டைம்ஸ் அப்படின்றது அந்த இடம். அதனால கானாய் நட்டாசாலானா கிருஷ்ணரோட பாஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணான்னு சொல்றோம் இல்ல, அந்த மாதிரி அவங்க கானா அப்படின்னு சொல்றது. இப்போ பிரசன்ட்லி அது வந்து ஹரிசபா அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி வந்து கானா நட்டாஷாலா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாட்டசாலானா நம்ம கூட நாட்டசாலா டான்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி இது படிக்கலாம் நீங்க. ஹரே கிருஷ்ணா. सेई रात्रे प्रभु ताहा चिन्ने मने माना सागे संगत बाला नी कैल सनातना. हरे कृष्णा. செய்யிராத்ரே பிரபு தாகா சிந்தே மனே மனா சங்கே சங்கட்ட பால நகே கைல சனாதனா. பிருந்தாவனத்திற்கு மக்கள் கூட்டத்துடன் செல்ல வேண்டாம் என்ற சனாதன கோஸ்வாமியின் வேண்டுகோளை அந்த இரவில் மகாபிரபு நினைத்து பார்த்தார். ஹரே கிருஷ்ணா. சோ அங்க கும்பலா போவேணாம் அப்படின்னு நினைச்சு அவர் நினைச்சு கிளம்புறாரு. ஹரே கிருஷ்ணா. Just 1 second. மதுராயை பாமி ஏத லோக சங்கே கிஞ்சு சுக நா பாய்பே ஹபே ரச பாங்கே. இது வரைக்கும் படிக்காதவங்க யாராவது படிங்க ப்ளீஸ். हरे कृष्णा माताजी. मधुराजामी एत लोक संके किसु सुग ना पाइब அபேரச பங்கே. பகவான் நினைத்தார், எனக்கு பின்னால் இவ்வளவு பெரிய கூட்டத்துடன் நான் மதுராவிற்கு சென்றால் அது மகிழ்ச்சியான சூழ்நிலையாக இருக்காது, மிகவும் தொந்தரவுடன் காணப்படும். பொருளுரை: பிருந்தாவனம் போன்ற புனித ஸ்தலங்களை அதிகமான மக்களுடன் தரிசிப்பது வெறும் தொந்தரவே என்பதை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உறுதி செய்கிறார். தாம் காண விரும்பிய புனித ஸ்தலங்களை அவ்விதமாக தரிசித்தால்
அதில் அவரால் ஆனந்தம் காண இயலாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அவர் வந்து என்ன அந்த மாதிரி புண்ணியஸ்தானம்ல அவர் என்ஜாய் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த இவ்வளவு கும்பலா போனா நமக்கு டிஸ்டர்பன்ஸ் தானே இருக்கும். நம்ம ஹாலிடே நினைச்சு பாருங்க, கும்பலா போனா டிஸ்டர்பன்ஸ் நினைக்கிறச்சு ஸ்பிரிச்சுவல் பிளேசஸ்லாம். பட் இது வந்து டிவோட்டிஸோட போனா தப்பு இல்லை, நம்ம கும்பலா தான் போகணும். பட் என்ன சொல்றாங்கன்னா இப்ப வந்து அவங்க இருக்கிற லெவல் ஒரே லெவல் டிவோட்டிஸ் போனா வேற, ஒருத்தங்க ஹையர் லெவல் என்னன்னா ஏதாவது கேள்வி அவங்களால கவனிக்க முடியாது இல்ல, நீங்க கேள்வி கேட்பாங்க, அவங்க இது பண்ணுங்கன்னுவாங்க, அதுல அவங்களுக்கு போயிடும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. एकाईयैवा किंवा सांगे एक जना ताबे से शोभाये वृंदावनेरगमना. किंवा संगे एक जन तबे से शोभये விருந்தாவனரே கமனா. விருந்தாவனத்திற்கு தனியாக செல்வேன் அல்லது அதிகபட்சம் எனக்கு துணையாக ஒரே ஒரு நபரை அழைத்து செல்வேன் என்று பகவான் முடிவு செய்தார். அனியா இல்லனா இன்னொருக்கா சாரி. அவ்வாறு விருந்தாவனத்திற்கு செல்லுதல் மிகவும் இனிமையானதாக அமையும். ஹரே கிருஷ்ணன். தனியா போவேன் இல்லைன்னா யாரா ஒருத்தரை தான் கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்றாரு. ஜானகி பிரபு நெக்ஸ்ட் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணன். एता चिंती प्रातः काले गंगा स्नान करी नीला चाले याबे बली चालीला गौरा हरी. यदा सिंधी प्रातः काले गंगा स्नान करी நீலாசலே ஜாபபலி சசிகா கௌர் அகரி. இவ்வாறு சிந்தித்த பகவான் காலையில் கங்கையில் நீராடிவிட்டு நான் நீலாசலத்திற்கு செல்வேன் என்று கூறியபடி புறப்பட்டார். ஹரே கிருஷ்ணா மாதா. வாழ்க வளமுடன். சோ நீலாச்சல்ல வந்து இந்த மாதிரி அவர் குளிக்கிறாரு இல்லையா, அதனால வந்து நான் அங்க போவேன் அப்படின்னு சொல்றாரு. எங்க நான் அதை நினைச்சிட்டு நான் கங்கைக்கு போய் குளிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிளான் பண்ணிட்டு அதெல்லாம் நினைச்சிட்டு அவ்வளோ அவரு என்ஜாய் பண்றாரு கங்கை இதெல்லாம் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஏ மாதா சாலி சாலி ஐல சாந்தி பூரே दीन पंच साता रहीला आचार्य घरे. हरे कृष्ण. यही मद सली सली आईला शांतिपुरे दीन पास सादर रहीला आचार्य करे. நடந்து நடந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சாந்திபுரத்தை அடைந்தார். அங்கே அத்வைத்த ஆச்சாரியாரின் இல்லத்தில் 5 அல்லது 7 நாட்கள் தங்கி இருந்தார். ஹரே கிருஷ்ணா. அங்க வந்து ஒரு வாரம் கிட்டத்தட்ட தங்கி இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. साची देविया तारे तांरे कैल नमस्कारा साता दिन तारे तानी भिक्षा व्यवहारा. தாரே கைல நமஸ்கார சாத தீனாதார தானி பிக்ஷா வியவகாரா. இவ்வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்ட ஸ்ரீ அத்வைத ஆச்சாரிய பிரபு அன்னை சச்சிதேவிக்கு அழைப்பு விடுத்தார். அவளும் அவரது வீட்டில் 7 நாட்கள் தங்கியிருந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிற்காக உணவு தயாரித்தாள். ஹரே கிருஷ்ணன். அவர் வந்து 7 நாள் அவங்க இருந்துட்டு சமைப்பாங்க. இப்ப எல்லாரும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க, என் மகனுக்கு வந்து மறுபடியும் எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா வாங்கன்னு, எனக்கு மறுபடியும் சமைக்கிறதுக்கு டைம் இருக்காது, தயவு செஞ்சு என்னை வந்து விட்டுருங்க அப்படின்றதால அவங்க யாருமே முன்ன வந்து எல்லாருமே இன்வைட் பண்ணுவாங்க, உங்களுக்கு தெரியும். அதனால வந்து அந்த சான்ஸ் வந்து விட்டுருவாங்க. சரி பாவம் அம்மா கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு. நம்ம இதோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்லோகம் முடிச்சுட்டு நான் கிளம்புறேன். ஹரே கிருஷ்ணா. இது பெருசா வரல, ஸ்கிரீன் பாதிதான் தெரியுதுல. தெரியல மாதாஜி. ஓகே, ஸ்கிரீனே வரல மாதாஜி. ஸ்கிரீன் பாதிதான் வருது. நான் அப்புறமா செக் பண்ற மாதிரி. நம்ம நாளைக்கு படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துபியைவ ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद जय. नामाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி பேக்ரவுண்ட் ஹரே கிருஷ்ணா. வெளியில இருக்கீங்க.